ஹாய் ஆல். ஒரு வழியா எங்கள் அனிவர்சரி ட்ரிப் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. ஆக்சுவலி திஸ் இஸ் அ 7th வெட்டிங் அனிவர்சரி. ஒவ்வொரு வாட்டி எங்கேயாச்சும் பிளான் பண்ணுவோம், பட் எக்ஸிக்யூட் பண்ண முடியல. திஸ் டைம் எங்கேயாச்சும் போகலான்னு நாங்கள் சூஸ் பண்ண பிளேஸ் தான் பொள்ளாச்சிலேருந்து ஒரு 16 கிலோமீட்டர்ஸ் தள்ளி ராயல் நேச்சர் ரிசார்ட். டெய்லி ஒரு பிஸி லைஃபாக போயிட்டுருக்கிறப்ப என்னைக்காச்சும் ஒரு நாள் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரணும்னு நினச்சா இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். 2 சைடும் ஃபுல்லாக தென்னந்தோப்பு சூழ்ந்து பார்க்கவே ஒரு ஹெவன்லி ஃபீலாக இருந்துச்சு. நாங்கள் டீலக்ஸ் ரூம் தாங்க புக் பண்ணியிருந்தோம். ரூம் டூர் நான் ஒரு தனி விலாகாக ஷேர் பண்ணுறேன். ரூமை விட்டு வெளியே வந்ததுமே எல்லா பிளேசஸ்க்கும் ஆக்சஸ் பண்ணுற மாதிரி சைன் போர்டு வச்சுருந்தாங்க. ரூம் பக்கத்துலேயே லவ் பேர்ட்ஸோட சீப்பிங் சவுண்ட்லாம் இனிமையாக கேட்டுகிட்டே இருக்கிற மாதிரி ரேபிட் பேர்ட்ஸ் எல்லாத்தையும் வச்சு ஒரு கேஜ் இருந்துச்சு. ரொம்பவே ரிலாக்ஸிங்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு பக்கத்தில் ஸ்விங், அப்புறம் அடல்ட்ஸ்க்கான ட்ராம்போலின்லாம் வச்சுருந்தாங்க. சரி, அப்புறமா ஸ்விம்மிங் பூல் ஒரு விசிட் பண்ணிட்டு வரலான்னு சொல்லிட்டு போனோம். சும்மா சொல்லக்கூடாதுங்க, செம்ம ஜாலியாக ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு அவ்வளோ பெரிய ஸ்விம்மிங் பூல். சரி, இந்த ஏரியாவுக்கு அப்புறமா வரலான்னு சொல்லிட்டு கிட்ஸ் ப்ளே ஏரியா போயிட்டோம். இந்த ஏரியாவுக்குள்ளே வந்தாச்சுன்னா நம்ம ஐரினை கையிலேயே பிடிக்க முடியாதுங்க. ஸ்லைடு, ஸ்விங்குன்னு எக்கச்சக்கமான ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. ஸோ இந்த ஏரியாவுக்குள்ளே வந்து விட்டாச்சுன்னா கொஞ்சம் நேரத்துக்கு நம்மளை டிஸ்டர்பே பண்ண மாட்டாங்க. இது கிட்ஸுக்கு மட்டும் இல்லைங்க, அடல்ட்டுக்கும் நல்லா ஃபன் பண்ணுற மாதிரி நிறைய ஆக்டிவிட்டீஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாம் என்னைக்காச்சும் தானே ட்ரை பண்ண முடியும். இந்த ப்ளே ஏரியாவுக்கு பக்கத்துலேயே ஆர்ச்சரி, ஷட்டில் கோர்ட் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது போக சம் இண்டோர் கேம்ஸும் இருக்குது. அப்புறம் மோட்டர் ரைட் போகலான்னு நினச்சோம், பட் ஸோ சார் நாட் இன் ஒர்க்கிங் கண்டிஷன். சரி, ஓகேன்னு அதை காம்பன்சேட் பண்ண சைக்கிள் ரைட் போயாச்சு. அழகாக ஒரு ஸ்டோன் பெஞ்சில் உட்காந்துட்டு வாத்துக்கூட்டம், வான்கூலி எல்லாத்தையுமே நம்ம பார்த்து ரசிக்கலாம். மொபைல், டிராஃபிக் நாய்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு ரெஸ்ட்டு. அப்புறம் கரெக்டாக லன்ச் டைம் வந்துச்சு. சிக்கன் ஃப்ரைட் ரைஸ், மீல்ஸ், சிக்கன் மஞ்சூரியன் ட்ரை, அப்படி எல்லாத்தையுமே ஒரு பிடி பிடிச்சாச்சு. ஃபுட் ஆர்டர் எடுத்துகிட்டு கரெக்டான டைமுக்கு வந்து சர்வ் பண்ணிடுறாங்க. சரி, சாப்பிட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்விம்மிங் பூல் போகலான்னு கிளம்பிட்டோம். இனிஷியலாக பாப்பா லைட்டாக பயந்தா, அடுத்து நல்லா செட் ஆகிட்டா. வா போகலான்னு சொல்லியும் கூட கிளம்பவே இல்லை. இங்கே பூலுமே ரொம்பவே நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. சரி, நம்ம பங்குக்கு நம்ம கொஞ்சம் ஃபன் பண்ணலான்னு என்னென்னமோ பண்ணிகிட்டு இருந்தோம். இங்கே டைமிங் வந்து மார்னிங் 6 to ஈவினிங் 6 தான். பூலோட நைட் வியூ பாருங்கள், செம சூப்பராக இருந்துச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், காஃபிலாம் கொடுத்துருந்தாங்க. ஹாஸ்பிட்டாலிட்டியில் இவங்க அடிச்சிக்கவே முடியாது. ரூமுக்கு வெளியே 2 தென்னை மரத்துக்கு நடுவில் ஹெமா கட்டி தொங்க விட்டுருக்காங்க. அங்கே கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்டோன் பெஞ்சில் உட்காந்து நைட் வியூ என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறமா நைட் டின்னர்லாம் முடிச்சுட்டு கேம்ப் ஃபயர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போயிட்டோம். ஒரு பெரிய கேம்ப் ஃபயர் ரவுண்டுங்க. ஃப்ரெண்ட்ஸோடலாம் வந்தால் ஜாலியாக பாட்டு போட்டு நல்லாவே ஃபன் பண்ணலாம். எங்களால் முடிஞ்சது நாங்கள் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறமா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுக்குறாங்க. கேசரி, எக், வடை, அப்புறம் வெண்பொங்கல், இட்லி, சாம்பார், பூரி, பூரி மசால், அப்புறம் பிரெட் ஜாம் எல்லாமே இருக்குது. டேஸ்ட் வைஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஓவரால் சொல்லணும்னா நம்ம பிஸி ஷெட்யூலேருந்து ரிலீவ் ஆகி கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு ஆப்டான சாய்ஸாக இருக்கும். நாங்கள் ரொம்பவே எங்கள் டே என்ஜாய் பண்ணோம். சொல்லப்போனால் திஸ் வாஸ் அ பெஸ்ட் வெட்டிங் அனிவர்சரி. நீங்களும் முடிஞ்ச போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள்.